Chutty chellakuddy. இன்று நாங்கள் எமது சுட்டி செல்லக்குட்டி சேனலில் விலங்குகள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை வினாவிடை மூலம் அறிய உள்ளோம். இதில் 10 வினாக்கள் உள்ளன. அவற்றுக்கான சரியான விடைகளை கண்டுபிடியுங்கள். பார்ப்போம். விண்வெளிக்கு முதலில் சென்ற செல்ல பிராணி எது? பூனை, முயல், நாய், அணில். சரியான விடை நாய். நாய் லைக்கா 1957ஆம் ஆண்டு பூமியை விண்வெளியில் சுற்றி வந்தது. ஆப்பிரிக்கா கண்டத்தில் மாத்திரம் அதிகம் காணப்படும் விலங்கு எது? வரிக்குதிரை, புலி, யானை, குதிரை. சரியான விடை வரிக்குதிரை. வரிக்குதிரையானது ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான் அதிக அளவில் காணப்படும். பாலைவன கப்பல் என அழைக்கப்படும் மிருகம் எது? மாடு, ஒட்டகம், கழுதை, குதிரை. சரியான விடை ஒட்டகம். பாலைவனத்தில் நீண்ட நாட்களாக நீர் அருந்தாமல் பிரயாணம் செய்யக்கூடியது ஒட்டகம். நின்று கொண்டு தூங்கும் மிருகம் எது? குதிரை, பூனை, நாய், கழுதை. சரியான விடை குதிரை. குதிரைகள் தங்களுடைய பாதுகாப்புக்காக நின்று கொண்டே தூங்குகின்றன. அதனால் தான் அவை அப்படியே ஓட முடியும். தலையை உயர்த்தி வானத்தை பார்க்க முடியாத விலங்கு எது? எருமை, முயல், பன்றி, கரடி. சரியான விடை பன்றி. பன்றிகளின் தோள்பட்டை கழுத்துடன் நேராக இருப்பதாலும் கழுத்து மிக சிறியதாக இருப்பதாலும் பன்றிகளால் அண்ணாந்து பார்க்க முடியாது. உப்பை விரும்பி உண்ணும் மிருகம் எது? பன்றி, முயல், மாடு, முள்ளம்பன்றி. சரியான விடை முள்ளம்பன்றி. பனிக்காலத்தில் பாதைகளில் படர்ந்துள்ள பனியை உருக வைப்பதற்காக முள்ளம்பன்றிகள் பாறை உப்புக்களை நாக்கினால் நக்குகின்றன. எந்த திசையையும் தலையை திருப்பாமல் பார்க்கக்கூடிய விலங்கு எது? நாய், முயல், கழுதை, ஆடு. சரியான விடை முயல். முயல்களின் கண்ணானது தலையின் மிக உயர்ந்த இடத்திலும் முகத்தின் இரு பக்கங்களிலும் அமைந்துள்ளதால் முயலால் தலையை திருப்பாமல் பார்க்க முடியும். மிகப்பெரிய வாயுள்ள நிலத்தில் வாழும் விலங்கு எது? யானை, காண்டாமிருகம், கரடி, நீர் யானை. சரியான விடை நீர் யானை. நன்றாக வளர்ந்த நீர் யானை 1.2 மீட்டர் நீளமாக வாயை திறக்க முடியும். பூமியில் வாழும் விலங்குகளில் அதிக உயரமான விலங்கு எது? ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம், நீர் யானை, யானை. சரியான விடை ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கியானது 5.8 மீட்டர் அளவுக்கு உயரமாக வளரக்கூடியது. நிலத்தில் வாழும் மிகப்பெரிய விலங்கு எது? காண்டாமிருகம், நீர் யானை, ஆப்பிரிக்க யானை, ஒட்டகச்சிவிங்கி. சரியான விடை ஆப்பிரிக்க யானை. ஆப்பிரிக்க யானைகள் 3 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியவை. தரையில் உள்ள மிக பாரமான விலங்குகளும் அவையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Chutty chellakuddy.